ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் புவனா தமிழ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டு குழம்பு செய்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இதில் 1/2 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன், நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேன். பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்க்குறேன். ஒரு தக்காளி சேர்க்குறேன். மீடியம் சைஸ் தக்காளி 1 போதும். தக்காளி நல்லா வதங்கணும். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இதுக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலை, காரத்துக்கு இது மட்டும்தான். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே இந்த மசாலா நல்லா வதங்கணும். இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரணும், அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் ஒரு பீஸ் அளவு வெல்லம் சேர்க்குறேன். இந்த குழம்பு நமக்கு சிம்பிளாக ரெடி ஆகிடும். காய்கறி எதுவுமே இல்லாத சமயத்தில் பூண்டும் வெங்காயமும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. சீக்கிரமே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும், அப்புறமா கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தொட்டுக்க அப்பளம் மட்டும் இருந்தால் கூட போதும். சிம்பிளாக ஒரு லஞ்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான சிம்பிளான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.